ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பெஸ்ட் மாமி ஐடியாஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நாம் இன்றைக்கி ஒரு அருமையான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். அதாவது குழந்தைங்களுக்கு வரக்கூடிய சளி இருமலை எப்படி நம்ம வீட்டிலே ஹோம்மேட் பொருட்களை வச்சு எப்படி க்யூர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இதில் ஜஸ்ட் நம்ம ஒரு 3 இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வாங்க இந்த ரெமெடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்காக ஒரு சின்ன ஃப்ரையிங் பேன் இல்லாட்டி வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணுற ஸ்பூன் கூட எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஒரு 3 கற்பூரவள்ளி இலையை நல்லா க்ளீனாக கழுவி வச்சிடலாம். இது கூடவே ஒரு கொத்து துளசி இலையுமே சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்து நல்லா க்ளீன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை அவுட் ஆகணும். ஸோ அதுக்காக இந்த மாதிரி ஜஸ்ட்டு பேனில் வச்சுட்டு அடுப்பை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா திருப்பி போட்டு இதோட தண்ணி அந்த நம்ம க்ளீன் பண்ணியிருக்கிற தண்ணி எல்லாம் போகிற மாதிரி பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் அழுத்தி விடும்போதே அந்த தண்ணி எல்லாம் போயிடும். இந்த ரெமெடி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 10 மந்த் பேபியிலேருந்தே கொடுக்க ஆரம்பிக்கலாம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஒரு நாளில் ஒரு 3 டைம்ஸ் நீங்கள் கொடுத்தாலே போதும். ஒரு 2 டேஸில் கம்ப்ளீட்டாக சளி எல்லாமே க்யூர் ஆகிடும். இப்போ ரெய்னி சீசனாக இருக்கிறனால குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி இந்த மாதிரி சளி பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் இதை சளி பிடிச்சா மட்டும் இல்லை, நார்மலாகவே உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு மாதத்தில் ஒரு 2 or 3 டைம்ஸ் நீங்கள் இதை கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னாலும் உங்கள் குழந்தைங்களோட இம்யூனிட்டி லெவல் ரொம்ப அழகாக இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இதோட தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை அவுட் ஆனதுக்கப்புறமா இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதோட சூடு போகிறது வரைக்கும் நம்ம கூல் பண்ண விட்டுடலாம். ஜஸ்ட்டு ஒரு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருந்தால் போதும். ஸோ அது வரைக்கும் நம்ம இதை கூல் பண்ண விடணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தது பார்த்திங்கன்னா நல்லா கூல் ஆகிடுச்சு. கை பொறுக்கிற அளவு சூடு தான் இப்போ இருக்குது. இப்போ நம்மளோட கைகளை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அதோட அந்த ஜூஸை இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஜஸ்ட் நான் லைட்டாக தான் அழுத்துறேன், பட் அதுலேயே சூப்பராக அந்த ஜூஸ் எல்லாம் வெளியே வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி எல்லா இதுலேருந்தும் நம்ம ஜூஸை அப்படி தனியாக செப்பரேட்டாக பிரித்து எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான், நம்மளுக்கு ஜூஸ் இப்போ கிடச்சிருச்சு. ஸோ இந்த அளவுக்கு ஜூஸ் கிடைக்கும் நம்ம 3 இலை யூஸ் பண்ணோம் அப்படின்னா. இப்போ இது கூடவே நம்ம என்ன சேர்க்கணும் அப்படின்னா ஹனி. பியோரான ஹனியாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது பியோர் ஹனி யூஸ் பண்ணுங்கள். ஸோ அந்த ஹனிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்தா போதும். ஸோ இந்த மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஹனி சேர்த்து அதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு காலையில், மத்தியானம், ஈவினிங் ஸோ இந்த மாதிரி ஒரு நாளில் 3 நேரம் கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்களோட சளி அப்படி கம்ப்ளீட்டாக காணாமல் போயிடும். இந்த மெத்தட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த மெத்தடை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.